வணக்கம் நண்பர்களே, இது சிவதன்ய ஸ்ரீ கல்வி அகாடமி. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 4 கூடிய சீக்கிரத்தில் நடைபெற இருக்குது. கிட்டத்தட்ட 2 தலைப்புலையும், அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 4 ரெண்டுலேயும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க தமிழ்நாடு அரசினால். இதுக்கான பயிற்சி நம்முடைய சிவதன்ய ஸ்ரீ கல்வி அகாடமி கடந்த 1.5 வருஷமாக நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் மூலமாக பயிற்சி வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் நம்முடைய டெஸ்ட் பேட்சில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில். ஓகே, இப்போது இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது தான் லாஸ்ட் சான்ஸ். அதாவது குரூப் 2க்கான ஃபைனல் டெஸ்ட் பேட்ச் இது தான். ஆல்ரெடி நம்ம ஒரு 5 பேட்ச் நடத்தியிருக்கிறோம். இது வந்து ஃபைனல் டெஸ்ட் பேட்ச். ஏன்னா குரூப் 2 வந்து இன்னும் ஒரு 3 or 4 மந்த்ஸில் வந்து நமக்கு குரூப் 2 எக்ஸாம் நடக்க இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் நம்ம பேட்ச் போடும்பொழுது எல்லா கொஸ்டின்ஸ் நம்மளால் கொடுக்க முடியாது. அப்படின்ற காரணத்தினால இதுதான் ஃபைனல் டெஸ்ட் பேட்ச். இதில் விருப்பம் இருக்கிறவங்க உடனே அனைவரும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இது எப்படி இருக்கும், எப்படின்னு தெரியாமல் நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். எங்களுடைய டெஸ்ட் எப்படி இருக்கும், எங்களுடைய சிவதன்ய ஸ்ரீ கல்வி அகாடமியினுடைய டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். எங்களுடைய டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் 2 சிலபஸில் மொத்தம் 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுமே உங்களுக்கு கவர் ஆயிரும். சரிங்களா? இந்த ஒரு டெஸ்ட் பேட்சில் 10 யூனிட்டுமே கவர் ஆகும். மொத்தம் 62 டெஸ்ட் கொடுக்க போகிறோம். இந்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா 62 டெஸ்ட் இருக்கும், 10 யூனிட்டுமே கவர் ஆகும். இது பற்றின டீட்டெயில்டு ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹிஸ்ட்ரியில் வந்து குப்தர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். குப்தர்கள் ஒரு டெஸ்ட்டு. அந்த குப்தர்கள் தலைப்பு மட்டும் நீங்கள் படிக்கணும். குப்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அப்போ இது ரெண்டுமே நான் உங்களுக்கு புக்கு இல்லாதவங்களுக்கும் கவலைப்பட தேவையில்லை. எங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கோ அதை மட்டும் நான் அந்த தலைப்பை மட்டும் ஸ்கேனரில் எடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு நான் கொடுத்துருவேன். அதை நீங்கள் படிக்கணும். அதை படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகணும். ஒரு சில தலைப்பில் நாங்களே மெட்டீரியல் மேக் பண்ணிட்டோம். இப்போ குப்தர்களுக்கெலாம் நாங்கள் மெட்டீரியல் மேக் பண்ணியிருக்கிறோம். அதவே நான் கொடுப்போம். அதாவது 11th ஸ்டாண்டர்டு 6th ஸ்டாண்டர்டு ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி நாங்கள் மேக் பண்ண மெட்டீரியல் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் அதை நான் கொடுத்துருக்குறேன். அதையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். குப்தர்கள் தலைப்பில் நாங்கள் மேக் பண்ண மெட்டீரியல் கொடுத்துருக்குறேன். அதை எடுத்து நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியும் கொடுத்துருவேன். நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகணும். ஒரு டெஸ்ட்டுக்கு 3 days, அதாவது வாரத்தில் 2 நாள் நடக்கும். அதாவது எவ்ரி Thursday Sunday இந்த டைமில் வந்து டெஸ்ட் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் டைம் இருக்குல்லையா, அந்த முன்னாடி நான் படிக்கிறதுக்கான என்ன டாபிக் கொடுத்துருவேன், அதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதணும். இது மாதிரி தான் இந்த நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கும். இதில் மொத்தம் 62 டெஸ்ட் இருக்குது. நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 62 டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனி தலைப்பு தான். மொத்தமாக வந்து ஹிஸ்ட்ரினா மொத்தம் 6ஆம் வகுப்பு ஹிஸ்ட்ரி அப்படிலாம் கிடையாது. குப்தர்கள் மட்டும் ஒரு டெஸ்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் குப்தர்கள் மட்டும் ஒரு டெஸ்ட்டு. அடுத்த டெஸ்ட்டில் வந்து செகண்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாமினி விஜயநகர பேரரசு, டெல்லி சுல்தான்கள், இது மட்டும் ஒரு டெஸ்ட்டு. டெல்லி சுல்தான்கள், பாமினி விஜயநகர பேரரசு, இது மட்டும் ஒரு டெஸ்ட்டு. அப்போ இந்த தலைப்பு எங்கே இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படிக்கணும். 3வது டெஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா முகலாயர்கள், மராத்தியர்கள், இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகணும். அந்த தலைப்பில் இருந்து லயன் பை லைனா, அந்த டாப்பிக்கில் லயன் பை லைனா கொஸ்டின் எடுத்துருவோம். அதே மாதிரி அதான் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, லயன் பை லைனா கொஸ்டின் இருக்கும். ஏற்கனவே முன்னாடியே செட் பண்ணிவிட்டு ஒரு 50 கொஸ்டின் அப்படி இருக்க மாட்டோம். அந்த தலைப்பில் எவ்வளோ கொஸ்டின் எடுக்க முடியுமோ. ஒரு உதாரணத்துக்கு டெஸ்ட் நம்பர் 14, நம்ம ஷெடியூல் இருக்கக்கூடிய டெஸ்ட் நம்பர் 14 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு 12th ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ் புக்கில் இருந்து மட்டும், அந்த ஃபுல் புக்கில் இருந்து ஒரு டெஸ்ட்டுக்கு அதிகபட்சமாக 312 கொஸ்டின் எடுத்துருக்குறோம். அப்போ அது மாதிரி முன்கூட்டியே நம்ம டெஸ்ட்டுக்கான கொஸ்டினை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த தலைப்பில் எத்தனை கொஸ்டின் எடுத்து கொடுக்க முடியுமோ அத்தனை கொஸ்டின் எடுத்து கொடுத்துருவோம். இதை தாண்டி ஸ்கூல் புக்கில் கொஸ்டினே இருக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். அதனுடைய குவாலிட்டியை நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கொஸ்டினே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஒரு தலைப்பு, ஏதாவது ஒரு தலைப்பில் நான் உங்களுக்கு கொஸ்டின் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை எடுத்து புக்கை வச்சே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 பொறுத்த வரைக்கும் வெற்றியை தீர்மானிக்கிறதே இந்த யூனிட் 8 and 9 தான். கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 80 கொஸ்டின் வரைக்கும் கேட்குறாங்க. அதனால் இந்த யூனிட் 8 and 9க்கு அதிகமான சிறப்பான கவனம் செலுத்துகிறோம். கொஸ்டின் நம்பர் டெஸ்ட் நம்பர் 15லேருந்து 29 வரைக்கும் இந்த யூனிட் 8 and 9 பற்றி மட்டுமே இருக்கும். ஷெடியூலில் நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதுக்கு தேவையான மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நாங்களே மேக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து இந்த யூனிட் 8 and 9க்கு புக்கில் தேட தேவையில்லை. எந்தெந்த இடத்துல புக்கில் அதுக்கு தேவையான கண்டென்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு பொருளாதாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தேட தேவையில்லை. நானே ஒரே இடத்துல தொகுத்து ஒரு பெஸ்ட்டாக மெட்டீரியல் மேக் பண்ணி கொடுத்துருவேன். பிடிஎஃப் மெட்டீரியலாக பிடிஎஃபாக கொடுப்பேன். அது ஃப்ரீ தான். அதை வச்சு நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு தயாராகலாம். அந்த தலைப்பிலிருந்து லைன் பை லைனாக நான் வந்து கொஸ்டின் மேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 டெஸ்ட்டு மேக்ஸில் மட்டும் நடக்கும். அதில் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனியாக
இப்போ வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் சராசரி, வேலை மற்றும் நேரம், அது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 30லிருந்து 40 கொஸ்டின் வரைக்கும் தனித்தனியாக கொடுத்துருவோம். அதை தாண்டி கொஸ்டின்ஸ் வராத அளவுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண சீட்டு, அதுக்கான இப்போ ஒரு 30 கொஸ்டின்ஸ் இருக்குன்னா அந்த 30 கொஸ்டின்ஸுக்கும் ஒர்க் அவுட் பண்ண ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் நம்மளுடைய டெஸ்ட்டில் நடக்கும். இதில் இது வரைக்கும் நடந்ததில் பார்த்தோன்னா இந்த ஹிஸ்ட்ரியில் மட்டும், அதாவது குப்தர், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து 1947 இந்தியா விடுதலை வரைக்கும் மட்டுமே, அதாவது ஐரோப்பியர் வருகை, இந்திய தேசிய இயக்கம், இது எல்லாம் சேர்த்து ஹிஸ்ட்ரின்ற தலைப்பில் மட்டுமே 1700 கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி அங்கே கொஸ்டின் ஸ்கூல் புக்கிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த 1700 கொஸ்டினில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே ஃபுல் மார்க் எடுக்க முடியும். அதுவும் அந்த 1700 கொஸ்டின் அப்படின்றது ஒன் லைனராக இருந்திருக்காது. பொறுத்துக, பொருந்தாதது, தவறான கூற்றை தேர்வு செய்க, சரியான கூற்றை தேர்வு செய்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த 1700 அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 2500 கொஸ்டினுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். அதில் கீ பாயிண்ட்ஸ் எடுத்திங்கன்னா 2500 3000 கொஸ்டின் கூட அதில் நம்ம கிரியேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். லைன் பேலனாக எடுத்திருப்போம். நான் உங்களுக்கு வந்து இந்திய தேசிய இயக்கத்தில் எடுத்த ஒரு மாடல் கொஸ்டினும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஷெடியூல் கொடுக்குறேன். யூனிட் 8 and 9 அந்த தலைப்பில் யூனிட் 8ல் நாங்கள் எடுத்த மெட்டீரியல் கொடுக்குறேன். அந்த யூனிட் 8ல் விடுதலை போரில் தமிழகத்தின் பங்கு, அந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த தலைப்பில் எடுத்த மெட்டீரியல், அதே மெட்டீரியல்லேருந்து நாங்கள் மேக் பண்ண கொஸ்டின், அதுவும் நான் போஸ்ட் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசிய இயக்கம் அந்த தலைப்பில் நாங்கள் எடுத்த ஒரு கொஸ்டின், ஒரு மெட்டீரியல் கொஸ்டின் அப்படியே ஃபுல்லாகவே நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எடுத்து அதில் அந்த என்னென்ன பாடத்திலிருந்து எடுத்ததுனே அந்த கொஸ்டினில் இருக்கும். நீங்கள் புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்தந்த பாடத்தில் சொல்லியிருக்கிற மாதிரியே லைன் பை லைனாக அந்த கொஸ்டின்ஸ் எடுத்துருக்குறாங்களா அதை நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய குவாலிட்டி பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஓகே, இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ சார், இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுலாம் கிடையாது. இந்த எல்லா டெஸ்ட்டுக்குமே 10 யூனிட்டுமே கவர் ஆகும். யூனிட் 8 and 9க்கான மெட்டீரியல் நாங்களே கொடுத்துருவோம். அப்போ இது எல்லாத்துக்குமே சேர்த்து வெறும் 1000 rupees மட்டும்தான். ஒரு தடவை ஃபீஸ் கட்டினீங்கன்னா போதும். இந்த எல்லா டெஸ்ட்டு, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கீ எல்லாமே நான் கொடுத்துருவோம். மெட்டீரியலும் கொடுத்துருவோம். இதுக்கு தான் வந்து 1000 rupees. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான ஃபீஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்குது. நீங்கள் சரியாக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு படிச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரிலிம்ஸில் ஒரு 160+ மார்க்கு கட்டாயம் எடுக்க முடியும். அந்தளவுக்கு இது ஒர்த்தபுளாக இருக்கும். இதே ஜென்ரல் ஸ்டடீஸ் குரூப் 4க்கும் ஜென்ரல் ஸ்டடீஸில் வரும். மாற்றமே இருக்காது. இதில் படித்தோன்னா குரூப் 4 ஜென்ரல் ஸ்டடீஸில் இது மேக்ஸிமம் கவர் ஆயிரும். கூடுதலாக ஒரு சிலது படிக்கணும். சரிங்களா? அப்போ இது தரவாக படித்தோன்னா குரூப் 4க்கும் தரவாயிடலாம். குரூப் 2 ப்ரிலிம்ஸில் நம்மளால் வந்து ஒரு 160+ மார்க்கு கண்டிப்பாக எடுக்க முடியும். அந்த அளவுக்கு கொஸ்டின் வந்து ஒர்த்தபுளாக இருக்கும். சரிங்களா? விருப்பம் இருக்கக்கூடியவங்க அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும், டிஸ்கிரிப்ஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்குறேன். அதில் உங்களுடைய ஃபார்மில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஜூன் 17 ஜூன் 17, 2021 இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைனா அந்த அப்ளிகேஷனில் உங்களுடைய நம்பரை வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம். விருப்பம் இருக்கிறவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். சரிங்களா? உண்மையாகவே ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த வாய்ப்பை, இந்த சிறப்பான வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு பயிற்சி கிடைக்கும். இது நல்ல ஒரு பயிற்சியில் சேர்ந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை நான் நம்புகிறேன். உண்மையாகவே அந்த அளவுக்கு தான் இருக்கும் கொஸ்டின்ஸ். சரிங்களா? நம்பி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. அவ்வளோ கொஸ்டினுமே ரொம்ப கடின உழைப்பில் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். திரும்ப நான் சொல்கிறேன், இதில் பயிற்சி பெற்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரிலிம்ஸில் நல்ல மார்க் எடுக்க முடியும். குரூப் 4லையும் நம்மளால் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஏன்னா 10 யூனிட்டுமே ஒரே டெஸ்ட் பேட்சில் நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய நம்பரை வந்து என்னுடைய நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தேங்க்யூ.